ஹலோ ஆல் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீக் வந்து பெங்களூர் டு தஞ்சாவூர் வயா ஊட்டி பார்ட் 2 வீடியோ போடுறதா பிளான் இருந்துச்சு நம்ம சேனலில். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக என்ன ஆச்சுன்னா, வீடியோலாம் எடிட் பண்ணி ரெண்டர் பண்ணுற டைம் பார்த்து ஹார்ட் டிஸ்கில் கொலர் ஆகிடுச்சு. ஹார்ட் டிஸ்க் வந்து சிஸ்டமில் டேட்டே ஆக மாட்டேங்குது. இப்போ எல்லா வீடியோவும் அந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்குது. ஆனால் அந்த ஹார்ட் டிஸ்க்லேருந்து நம்மளால் வீடியோ டேட்டா எதுவுமே எடுக்க முடியல. ஸோ இப்போ என்ன பிளான்னா, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சர்வீஸ் சென்டர்லாம் செக் பண்ணி பார்த்தாச்சு. இங்கே லோக்கல் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் சென்னை எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, வேறு வழி இல்லை. நெக்ஸ்ட் வீக் நான் எப்படியும் வந்து சென்னைக்கு போகிற ஒர்க் இருக்குது. ஸோ அப்போ தான் போயிட்டு நம்ம வந்து ஹார்ட் டிஸ்கை ரெடி பண்ணுறதுக்கான சான்சஸை பார்க்கணும். ஸோ இப்போ அந்த வீடியோ வந்து போடுறது வந்து லைக் ஒரு முடியுமா முடியாதா அப்படிங்கிற செக்ஷனில் தான் இருக்குது. அது எல்லாமே வந்து அந்த ஹார்ட் டிஸ்க் வந்து டேட்டா எடுக்கிறத பொறுத்து தான் அந்த ரிசல்ட்டு. ஸோ மேக்ஸிமம் அந்த வீடியோ வரதுக்கான சான்சஸ் இல்லை அப்படி தான் தோணுது போக பார்த்தா. ஸோ தட்ஸ் இட் கைஸ். இப்போது வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடலாம். ஸோ அந்த வீடியோ வந்து போடலங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ. ஸ்டே டியூன் கைஸ். தேங்க்யூ. ஸோ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற அந்த யானை குட்டி தான் எங்கள் வீடியோட ஹீரோவே. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி உங்ககிட்ட காட்டுறதுக்கு எங்ககிட்ட வீடியோ இல்லை. ஹீரோ இந்த மீன்ஸ் ஆஃப் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு யானை குட்டி பார்க்குறது வந்து இதான் எங்களுக்கு ஃபஸ்ட் டைம். அதனால் அது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. லைக் ஒரு குறிப்பிட்ட நிமிஷம் தான், லைக் அவங்க வந்து கிராஸ் ஆகி போனாங்க இந்த ஒரு கேங்கு. ஸோ அதுதான் எங்கள் வீடியோட கண்டென்ட்டே. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு எங்கள்கிட்ட வீடியோ தான் இல்லை, பட் ஃபோட்டோ மட்டும் தான் இருக்குது. ஸோ அந்த ஃபோட்டோ உங்களுக்காக. தேங்க்யூ அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஸ்டே டியூன். சீக்கிரம் வீடியோட வரும். நன்றி, வணக்கம்.